ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெப்டஸ் சேனல். என்ன பார்க்க போகிறோம் நீங்கள் கேட்டிங்கன்னா, பீஸ்ட் படத்தோட அப்டேட்காக வெயிட் பண்ணி இப்போ தளபதியோட ரசிகர்கள் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாங்க. தளபதியோட ரசிகர்கள் என்னதான் சோஷியல் மீடியாவில் கத்தி கூச்சல் போட்டாலும் சன் பிக்சர்ஸ் பார்த்திங்கன்னா கண்டுக்கிறதே இல்லை. அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ பெரிய பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு ஒரு அப்டேட் கூட இல்லையே அப்படின்னு ரசிகர்கள் சமகாலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சன் பிக்சர்ஸ் பார்த்திங்கன்னா சூர்யாவோட எதிர்க்கும் துணிந்தான் படத்தோட அப்டேட் கொடுக்கறதுல தான் கூறியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி மாட்டு பொங்கல், இன்றைக்காவது பீஸ்ட் படத்துலேருந்து ஒரு போஸ்டராவது ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கும் வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா மொத்தமாகவே பீஸ்ட் படத்தோட அப்டேட் பிப்ரவரிக்கு அப்புறம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சன் பிக்சர்ஸ் பார்த்திங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்களாம். இப்போதைக்கு சூர்யாவோட எதிர்க்கும் துணிந்தான் படத்து மேலே தான் அவங்களோட ஒரு கண் இருக்குது. ஸோ தளபதியோட ரசிகர்கள் கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தரமான பல அப்டேட்கள் நம்மளை தேடி வரும். இப்போதைக்கு பீஸ்ட் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி தான் பீஸ்ட் படத்துலேருந்து ஒரு சில சீன்ஸ் பார்த்திங்கன்னா ரீஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்தது. அதாவது ஒரு சில சீன்ஸ் சரியாக வரல அப்படிங்கிறதுனால மறுபடியும் ஜெய்ப்பூர் போயிட்டு ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வந்தது. ஸோ இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் இன்னமும் இருக்கிறதுனால தான் பீஸ்ட் படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் இன்னும் கிடைக்காம இருக்குது.